இனிய சுதந்திர நல்வாழ்த்துக்கள். சார் ஏற்கனவே இப்போ என்னை பற்றி கொஞ்சம் சொல்லிட்டாங்க. ஆனால் நம்ம ஊர் மக்களுக்கு என்னை பற்றி தெரியும். பெருமாள்பட்டு ஸ்கூலில் ஒர்க் பண்ணி இப்போது விஆர்எஸ் வாங்கிட்டேன். இப்போது அதனால் உங்கள் முன்னாடி நிற்கிறதுல நான் ரொம்ப பெருமைப்படுறேன். முன்னாள் ஆசிரியராக இந்த ஊர் பிரஜையா உங்கள் முன்னாடி நின்று இந்த வாழத்திரியை கொடுக்கறதுக்கு வாய்ப்பளித்த இப்பள்ளியின் தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர் ராஜேஷ் சார் அவர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ இதுக்கு முன்னாடி பேசினவங்க நிறைய பேசிட்டாங்க. அவனும் அழகாக பேசினா. இப்போ பேசின அந்த பாப்பா எவ்வளோ போல்டாக தைரியமாக மாணவ செல்வங்களுக்கு அழகாக ஒரு அறிவுரை வழங்கினாங்க. அதே போல தான் நீங்கள் அனைவருமே அனைத்து குழந்தைகளும் நன்றாக படித்து வாழ்க்கையில முன்னேறணும். பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளை இப்பள்ளியில சேர்த்து இப்பள்ளியோட தரத்தை இன்னும் மென்மேலும் உயரணும். மாணவருடைய சேர்க்கையை இன்னும் அதிகரிக்கணும். மாணவர் சேர்க்கை அதிகரிக்கும் போது நமக்கு ஆசிரியர்களும் கூடுதலாக கிடைப்பாங்க. பள்ளி இன்னும் மென்மேலும் மேன்மை அடையும். ஏற்கனவே மேலகொண்டையார் அப்படின்னாலே இந்த ஈக்காடு வட்டாரத்திலேயே உயர்வாக நினைப்பாங்க. மேலகொண்டையார் பள்ளி ஒரு உயர்வான பள்ளியாக தான் எல்லாருமே நினைக்கிறாங்க. இந்த அளவு எல்லாருடைய ஆசிரியர்களுடைய மத்தியிலையும் நம்ம பள்ளி வந்து ஒரு சிறந்த பேரை எடுத்திருக்கு. சார் அப்பப்போ நடக்கிற நிகழ்வுகளை யூடியூப்ல அப்டேட் பண்ணிடுறாங்க. அதை எல்லாருமே பார்க்குறாங்க. ஈக்காடுல எல்லா வட்டார பள்ளி ஆசிரியர்களும் பள்ளி மாணவர்களும் நம்ம மேலகொண்டையார்னாலே எல்லாருக்குமே தெரியும். அந்த அளவுக்கு நம்ம ஊர் வந்து பள்ளி பெருமையான ஒரு நிலையில தான் இருக்கு. இன்னும் மென்மேலும் உயர்வடையணும். ஆசிரியர் அவர்கள் நிறைய பள்ளிக்கான தேவைகளை சொல்லியிருக்காங்க. அதை மாணவர்கள் முன்னாள் மாணவர்கள் முன்னெடுத்து நல்ல முறையில் எங்கள் பள்ளி நம்ம பள்ளிக்கு செஞ்சு இன்னும் மென்மேலும் உயர்வடைய நீங்கள் உதவி செய்யணும். ஊர் மக்களும் மற்றவர்களுக்கு உங்கள் சார்ந்த அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு சொல்லி மாணவர்கள் சேர்க்கைக்கு உங்களால் ஆன உதவிகளை நீங்களும் செய்யணும். நாங்கள் எங்களான முயற்சிகளை செய்கிறோம். ஆசிரியர்கள் சார்பாகவும் ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.